ஹாய் எவ்ரிவான், குட் மார்னிங். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி கேபேஜ் ரைஸ் வச்சுருக்கேன், அதாவது முட்டைக்கோஸ் ரைஸு. இதை நீங்கள் கிரேட்டரில் திருப்பி கூட செய்யலாம். பட் இருந்தாலும் பைட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸி தான். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட சைடிஷ் பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஆயிலில் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதோட ஆப்பிள், தென் ஒரே ஒரு லிச்சி ஃப்ரூட் வச்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.